ஒரு வழியாக அன்பாக்சிங் முடிச்சாச்சு. OnePlus கண்ணு குத்திடுச்சு. ஒரு வழியாக அன்பாக்சிங் முடிச்சாச்சு. OnePlus Bullets Wireless Z ஓட அன்பாக்சிங். ஸோ லெட்ஸ் கோ டு த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். இது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ரப்பரில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இரிட்டேட் ஆகாது கழுத்தில் போட்டு யூஸ் பண்ணும்போது. ஒரு சைடில் ஒன்றுமே கொடுக்காம ஜஸ்ட் ஃபார் பேலன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்னா ஒரு சார்ஜிங் போட்டிருக்கு அண்ட் ஒரு பட்டன் இருக்குது, வால்யூம் கண்ட்ரோல் அண்ட் மைக். மேக்னெட்டிக் இயர்பட்ஸ் ஆஃப் ஆன் ஆஃப். 10 minutes ஆஃப் சார்ஜிங், 10 hours ஆஃப் ப்ளேபேக் கொடுக்கும். ஃபுல் சார்ஜ் இருந்துச்சுன்னா 20 hours ப்ளேபேக் இருக்கும். இந்த பட்டன் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஹெட்செட்டை வந்து 2 டிவைஸில் கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு டிவைஸ்லேருந்து இன்னொரு டிவைஸ் ஸ்விட்ச் பண்ணுறதுக்கு இந்த பட்டனை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்விட்ச் ஆகிடும். ஸோ நல்ல ஃபீச்சர். இப்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம் அந்த ஸ்விட்ச் ஃபீச்சர். ஸோ இப்போ இந்த ஹெட்செட்டை நான் வந்து 2 டிவைஸில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த டிவைஸ் வந்து இந்த டிவைஸ் வந்து ஆன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு கனெக்ட் ஆகும். அதில் கனெக்ட் ஆகிருக்கு. இப்போது நான் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணேன்னா பண்ணோன்னா இங்கே டிஸ்கனெக்ட் ஆகி இன்னொரு டிவைஸில் கனெக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் ஃபீச்சர் வந்து வாட்டர் ப்ரூஃப். ஸ்வெட்டுக்கு மட்டும்தான், ஸ்விம்மிங் பூலில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு கிடையாது. இந்த வீடியோவில் அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஆஃப் OnePlus Wireless Z பார்த்தாச்சு. இதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ போடுறேன். இந்த ஹெட்செட் நல்லாயிருக்கா இல்லை இந்த ஹெட்செட் நல்லாயிருக்கா, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் நல்லா இருந்துச்சு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. தட்ஸ் இட். இஃப் யூ லைக் திஸ் வீடியோ ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு எபிக் ஸ்டுடியோ. உங்களுக்கு பிடிக்கலையா அன்லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.